பிளாஸ்டிக்ங்கிறது எப்படி டீக்ரேட் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து பிளாஸ்டிக் 2 டைப்ஸில் இருக்குது. ஒன்று டிகிரேடபிள் பிளாஸ்டிக், இன்னொன்று வந்து கம்போஸ்டபிள் பிளாஸ்டிக். டிகிரேடபிள் பிளாஸ்டிக் அப்படிங்கிறது பெட்ரோலியம் ஆயில் ஆர் கேஸில் இருந்து தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இதை டீக்ரேட் பண்ணுறதுக்காண்டி இந்த பிளாஸ்டிக்கில் கெமிக்கல்ஸ் இல்லைன்னா அடிட்டிவ்ஸ் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஆட் பண்ணுறது மூலிமா அது சீக்கிரமாக பிரேக் டவுன் ஆகுது ஃபாஸ்டர் when they are exposed to sunlight, oxygen or water. அப்படி பிரேக் டவுன் ஆகும்போது அது மைக்ரோ பிளாஸ்டிக்காக தான் கடைசியாக பிரேக் ஆகி இருக்குது. இந்த மைக்ரோ பிளாஸ்டிக் அப்படிங்கிறது லாங்கர் டைம் என்விரான்மெண்ட்லேயே தான் இருக்குது அண்ட் கம்ப்ளீட்டாக இந்த டிகிரேடபிள் பிளாஸ்டிக்கை நம்மளால் பிரேக் பண்ணிடவே முடியாது. இந்த மைக்ரோ பிளாஸ்டிக் அப்படிங்கிறது நம்மளோட ஹியூமன் பாடிக்கோ இல்லை அனிமலுக்கோ என்விரான்மெண்ட்டுக்கோ ஆபத்தானது. கம்போஸ்டபிள் பிளாஸ்டிக்ங்கிறது கார்ன், சுகர் கேன், அவகேடோ சீட், ஸ்ட்ரிம் செல்லிருந்து மேக் பண்ணியிருக்காங்க. இது வந்து மைக்ரோப்ஸ்னால பிரேக் டவுன் ஆகுது அண்ட் டர்ன் பேக் ஆஸ் அ ஃபுட் ஃபார் பிளான்ட்ஸ்.